ஹாய் ஹலோ காய்ஸ். இன்றைக்கி எப்பவும் போல் காலையில் எழுந்து ப்ரஷ்ஷை வச்சுக்கிட்டு தண்ணி ஊற்ற போயாச்சு செடிக்கு எல்லாமே. ஆக்சுவலாக இது என்னுடைய டெய்லி ரொட்டீனாகவே மாறிடுச்சு. டெய்லி காலையில் எழுந்து ப்ரஷ் பண்ணிக்கிட்டு இந்த செடிக்கெல்லாம் தண்ணியை விட்டுட்டு அப்படியே இந்த செடியோடைய பச்சை இலையை பார்த்துக்கிட்டு காஃபியை குடிச்சிட்டு இது ஒரு டெய்லி ரொட்டீனாக ஆகிடுச்சு. தென் இன்றைக்கி டிமார்ட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கிளம்பியாச்சு. நானும் அக்காவும் போனோம். ஸோ பார்த்திங்கன்னா டிமார்ட்டில் போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா 3 காளான் 100 ருப்பீஸ், 3 காளான் 100ன்னு சொல்லி விற்றுட்ருந்தாங்க. ஸோ அதை வாங்கிட்டு டிமார்ட்டில் இந்த அழகான கிளாஸ் பாட்டில் வாங்கினேன். தென் இது பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்தது. எதுக்கு யூஸ் பண்ணுறதுனே தெரியல, ஆனால் நான் வாங்கிட்டேன். தென் ஆல்ரெடி நிறைய கப்பு இருக்குது, இருந்தாலும் கப்பு பார்த்ததும் பிடிச்சிருச்சு. தென் கொஞ்சம் நவாப்பழம் வாங்கிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ் ஒன்று வாங்கியிருந்தோம். இது பார்த்திங்கன்னா ஆக்சுவல் ப்ரைஸ் 350. அதை ஆஃபர் போட்டு 149 கொடுத்துருந்தாங்க. ஒர்த்துன்னு தான் எனக்கு தோணுச்சு. ஸோ அதை வாங்கிட்டேன்.